Hare Krishna, Mataji. Hare Krishna, Like Mataji. Yes, Mataji. Thank you, Mataji. Thank you. Thank you. Hare Hare Krishna. Krishna. இதுல எஸ் மதாஜி. இந்த பூமி வந்து துக்காலயம், என்னைக்குமே துன்பங்களோடு இருக்கிற இடம். அதனால அது அசாஸ்வதம். அதனால நம்ம அது தற்காலிகமானது. அதை நம்ம பற்றே வைக்க கூடாது. நம்ம எவ்வளவுக்கு பகவான் மேல எவ்வளவு நம்ம பகவானோட எப்படி சர்வீஸ் பண்ணணும், எப்படி நம்ம இது நிறைய எப்படி புஸ்தகம் எல்லாம் எப்படி படிக்கலாம், எப்படி நாலேஜ் நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாம், இதுல எப்படி இன்னொருத்தருக்கு நம்ம ப்ரீச் பண்ணலாம். நீங்களே நாளைக்கு ப்ரீச்சரா முடியும். நீங்களே நிறைய இதெல்லாம் எடுக்கலாம், கிளாஸ் எடுக்கலாம். இந்த மாதிரி நல்ல நற்பாதையை நீங்க இது பண்ணி பின்பற்றி எல்லாம் நல்லதெல்லாம் இது பண்ணி உங்களுக்கு ரொம்ப நல்ல ஃபியூச்சர் இது உண்டு. பகவான்கிட்ட இன்னும் நீங்க ப்ரீச் பண்ண நீங்க இன்னும் நிறைய படிக்க நீங்க நன்னா நம்ம வந்து கிட்டக்க போவேன். நீங்க பகவானோட என்ன நம்மளோட எய்ம் என்ன, தாமரை பாதங்களை இது பண்ணா கோலோக விருந்தான் பண்ணும். அதுதான் நம்மளோட மெயின் எய்ம் என்ன, லைஃப் என்ன, இதுதானே நம்மளோட டிவோட்டிஸ்க்கலாம். அதனால எல்லாரும் பற்றி வைக்க ஒரு நம்ம என்னன்னு புரிஞ்சுக்கணும். நம்மளோட ரியல் நம்ம எதுக்கு உலகத்துல எதுக்கு வந்திருக்கோம், நம்ம இப்படி சுழல்ல இறப்பு பிறப்பு இறப்பு ஓல்ட் ஏஜ் எல்லாத்தையும் நாள்ல சுத்தி எதுக்கு சைக்கிள்ல வரணும். இந்த சைக்கிள்ல வராம அது பண்றதுக்காக என்ன பண்ணலாம், நம்மளோட லைஃப் ஃபியூச்சர்ல எப்படி இருக்கணும், நம்ம எப்படி இதால நம்ம எப்படி ஆன்மீக இதுல எப்படி பாதையை நம்ம எப்படி நம்ம வந்து எப்படி பாதையை பின்பற்றணும், இது மாதிரிதான் எல்லாத்தையும் நம்ம யோசிக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது காலத்தின் பிரம்மாண்டமான சூழ்ச்சி. இது பிரம்மாவின் பகல். இது வந்து 4 யுகங்கள், 1 சதுர்த்த யுகம், 4320 ஆண்டுகள். இதெல்லாம் இது வந்து 1000 யுகங்கள் ஈக்குவல் டு பிரம்மாவின் ஒரு பகல். 1000 சதுர்யுகங்கள் தான் இது வந்து பிரம்மாவின் ஒரு இது. இதுக்கப்புறம் படைப்பு பிரம்மாவின் பகலிலும் அழிவு இரவில் நடக்கிறது. படைப்பு வந்து பிரம்மாவின் பகலிலும், இது வந்து அழிவு எப்படி இருக்கிறது, வந்து பிரம்மாவின் உலகம் கூட கால்கட்டு உட்பட்டது. இது பாருங்க, சத்திய மாதிரி எவ்வளவு 4 யுகம் இருக்கு நம்மளுக்கு. சத்திய யுகம், திரேதோ யுகம், துவாபர யுகம், கலியுகம். கலியுகம்லாம் நம்ம இருக்கோம் இப்போதான். இந்த மாதிரி இந்த யுகத்துல நம்ம வந்து இது பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பிரம்மனோட எவ்வளவு இருக்கு இதை பத்தி எல்லாத்தையும் சொல்லியிருக்கா இதை பத்தி. அதுக்கப்புறம் அடுத்தது ஸ்லைடு, அடுத்த ஸ்லைடு மாதாஜி. 8.5 யாரா படிக்கிறீங்களா மாதாஜி? படிக்கட்டுமா? படிங்க மாதாஜி. அந்த காலேஷ மாம் ஏவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யஹ பிரயாதிஷ மத் பாவம் யாதி நாஸ்த்யத்ர சம்சயஹ. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான். இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. எம் வாபிஸ்மரன் பாவம் தியஜத்யந்தே கலேவரம் தம் ஏவைத்தி கௌந்தேய சதா தத் பாவிதஹ. ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்நிலையை அவன் அடைகிறான். பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். நான் அடுத்தடுத்து என்னைக்குமே சொல்லிட்டு இருக்கேன். இந்த ஸ்லோகத்தை மறக்காதீங்க, இதுக்குள்ள கண்டிஷன் மறக்காதீங்க. வந்து அந்த காலேஷாமாம் ஏவம் ஸ்மரண முக்தாவ கலேவரம் யஹ பிரயாதி மத்பாவம் யாதி நாசியத்திர சம்சுவஹ. என்னைக்குமே நம்ம வந்து யாரு அவர் என்ன சொல்றாருன்னா, பகவான் என்ன சொல்றாருன்னா, வாழ்வின் காலத்துல யாராவது என்ன மட்டும் எண்ணிக்கொண்ட உடன் விட்டாலே அவ வந்து நிச்சயமா அவர் என்னுடைய எங்கிட்ட வந்துருவார் அவர். இதுல கொஞ்சம் கூட சந்தேகமே கிடையாது. அதனால நம்ம அந்திம் காலையில என்ன பண்ணணும், எப்போதும் பகவானை நினைச்சுக்கணும். நம்ம எப்போதும் கிருஷ்ணா நம்ம இப்ப சாண்ட் பண்ற மாதிரி சாண்ட் பண்ணிட்டே இருக்கணும் கண்டினியூஸா. இப்ப நம்ம சப்போஸ் நம்ம குடும்பத்தை பத்தி இல்லாட்ட நம்மளோட ஹஸ்பண்டை பத்தி நம்மளோட சில்ட்ரனோட பத்தி வேற யாரை பத்தி யோசிச்சா வச்சுக்கோங்க, அடுத்த ஜென்மத்துல நீங்க அதே மாதிரிதான் பிறப்பு. அந்த குடும்பத்திலேயே அவளோட ஒய்ஃபாவோ, நீங்க சப்போஸ் ஒய்ஃப் வந்து அவளோட ஹஸ்பண்ட் ஆவோ, இல்லாட்டா அது மாதிரி தான் பற்பேள தர வேற இதான் பகவான் திருப்பி என்ன சொல்றாருன்னா, என்ன நன நீ வேற ஒண்ணும் பண்ணாது, என்ன மட்டும் நன. ஆனா ஒரு ஆச்சாரிய சொன்னாராம், முகுந்த ஆச்சாரிய சொன்னாராம், பகவானே எனக்கு
மட்டும் வாதம் பித்தம் எல்லாம் இருந்ததுன்னா நான் எப்படி ஒன்னு நினைக்க முடியும்? நான் நினைவில்லைன்னா நான் இன்னும் எப்படி நினைக்க முடியும்? அதுக்கு என்ன சொல்றாருன்னா, முதல்லேருந்தே நீங்க பிராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்க. உங்களோட உடம்புல ஒரு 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 செல்லையும் ஒரு அணுவிலும் கிருஷ்ணா இருப்பறான். கிருஷ்ணாரோட நம்ம சொல்லிட்டே இந்த ஸ்லோகம் அது அப்படியே பின்னிடுமா, அப்படியே உடம்புலயே பின்னிடுமா. ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன சொன்னாலும் இப்ப பாருங்க, டகால்னு போனா நம்ம பிள்ளையார் கோயில்ல போனா கூட திருப்பி இதே தான் வருது. ஹரே கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு தான் வருது. ஐயோ! நம்ம பிள்ளையார் கோயில்ல வந்திருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம யோசிக்கிறோம். அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி வந்துரும் நம்மளுக்கு. இப்ப நம்ம சாண்ட் பண்ண நம்மளோட உடல்ல ஒரு ஒரு ரத்தத்து ஒரு அணுக்கள்லயும் சேர்ந்துரும் நம்ம ஹரே கிருஷ்ணா. அதே மாரி வந்து என்ல கூட உங்களுக்கு நீங்க நீங்க பேச முடியலன்னு சொல்ல முடியும். உள்ளுக்குள்ள இருக்கிற ஆத்மா அது சொல்லிட்டு இருக்குமா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே. ஆனா நினைவு எங்க கொண்டு வரணும் நீங்க? உங்க குடும்பத்துல வேற யாருக்கா அப்பா பத்தி நினைச்சு அல்லாட்ட அம்மா பத்தி, நான் போயிட்டேன் என்ன ஆகும்? மத்தவள்லாம் எப்படி தவிப்பா? என்ன ஆகும்? நம்ம இங்க நகை வச்சோமே, இங்க பணத்தை வச்சோமே, நம்மள மாதிரி யார் சமையல் பண்ணி போடுவா? நம்ம குழந்தைகளை யார் பார்த்துப்பா? நம்ம ஹஸ்பண்டை யார் பார்த்துப்பா? இது மாதிரி ஒண்ணுமே நினைக்க கூடாது நம்ம. எல்லாத்தையும் விட்டுடணும். விட்டுட்டு வெறும் பகவானை மட்டும்தான் ஸ்மரணம் பண்ணி ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம், ராம் ராம் ஹரே ஹரே. பல்லக்கு எடுத்துன்னு வருவான் கிருஷ்ணா உங்களுக்கு ஐஷன் போறதுக்கு. அந்த அஜாமின் ஸ்டோரி தெரியும்ல உங்களுக்கு? எல்லாருக்கும் தெரியும்ல. எப்படி அவரு சொன்னார் தன்னோட பிள்ளைய வந்து எத்தனாவது வயசுல வந்து அவருக்கு அந்த குழந்தை பிறந்து இவ்வளவு குழந்தை பிறந்துட்டு கடைசியில் நாராயணன் கூட்ட உடனே யமதூதர் வந்தாராம் அவளை ஐஷன் போறதுக்கு. ஆனா யமதூதர் வந்தோடனே விஷ்ணு இவர் நாராயணன் கூட்ட உடனே விஷ்ணு தூதர் வந்துட்டாராம். யமதூதருக்கு இவாளுக்கு எல்லாம் தெரியல, என்னடா அது நம்மள அனுப்பிச்சிருக்காரு யமராஜு, இவன் எப்படி வந்தார் இவா எப்படி வந்தான்னு. அந்த மாதிரி அதுக்கப்புறம் தான் அவள் புரிஞ்சது வச்சுக்கோ. அந்த மாதிரி வந்து நம்ம பக்குவ நிலைக்கு வந்தாலும் ஆனா என்னைக்குமே நம்ம வந்து பாக்கிய குடும்பத்துல ஒருத்தரை பத்தி யோசிக்க கூடாது, யார பத்தி யோசிக்க கூடாது. பகவான் ஸ்மரணம் மட்டும்தான் முக்கியம். அதான் அவர் சொல்றாங்க. இந்த வந்து யாரு வந்து கிருஷ்ணரோட உணர்வில் இருக்க முக்கியத்துவம் இதுல சொல்லியிருக்கு. வந்து யாரு வந்து கிருஷ்ண உணர்வோட உடலை நீக்குகிறாளோ அவ வந்து பரமபுருஷிய திவ்யமான இயற்கைக்கு போறா. அது மாதிரி பகவானோட இதுல போயிட்டு கிருஷ்ண உடல்ல இருப்பவருக்கும் தூய்மையானவர் வந்து ஸ்மரணம் நம்ம பண்ணினா வச்சுக்கோங்க. அது ரொம்ப முக்கியம். அந்த பக்தி தொண்டில் மூலம் கிருஷ்ணரோட யார் பயிற்சி சொல்லியோ, யார் தூய்மையற்ற ஆத்மாக்கு கிருஷ்ணருக்கு நினைவு சாத்தியம் இருக்கவே இருக்காது. இது நம்ம குடும்ப பத்தி நினைச்சுண்டு வேற ஏதாவது பத்தி நினைச்சுண்டு ஐயோ நம்ம வந்து இது பண்ணலையே இன்னும் இதை இருந்துட்டே இன்னும் இதெல்லாம் பாக்கி இருக்கே, இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணலையே, ஐயோ பகவான் என்ன நீ கொண்டு போறியே அதான் நினைச்சுன்னா திருப்பியும் நீ திருப்பி இந்த இதெல்லாம் வருவேன். திருப்பியும் அந்த பிறப்போட இந்த இதுல பிறப்பு ஈரப்போட இந்த திருப்பியும் சைக்கிள்ல ஓடி வந்துடுவேன் நீ. அதுக்கு வந்து நீங்க என்ன பண்ணணும்னா அந்த வந்து அதுக்காக என்ன பண்ணணும், நான் திருப்பி என்ன சொல்றேன்னா உங்களுக்கு கிருஷ்ணாவோட வாழ்ந்து ஸ்டார்ட் ஃப்ரம் த பிகினிங்கே நீங்க பயிற்சி பண்ணணும். அப்புறம் அப்பதான் இறுதியில அவனுக்கு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி கிருஷ்ணாவை நினைக்கும் போது ஹரே கிருஷ்ணா இந்த மந்திரத்தை சொல்லணும். அது இடைவிடாம சொல்லிட்டே இருக்கணும். அது மாதிரி எப்படி இருக்கணும்னா நம்ம இதுல வந்து மரம் எப்படி பணிவாக இருக்கு இல்லையா, எப்படி கீழே தாழ்ந்துட்டு இருக்கு, அதே மாதிரி நம்ம வந்து நம்மள பெரியவாளுக்கு குருக்கெல்லாம் நம்ம வந்து பணிவா இருக்கணும். எப்படி பணிவா இருக்கணும் அதேதான் யார் சொல்லியிருக்கா? சைத்தன்ய மகாபிரபு நம்மளுக்கு இது சொல்லியிருக்கார். அதனால என்ன சொல்றார் அவர்? ஹரே கிருஷ்ணா வந்து நிறைய தடைகள் இருக்கலாம், இருந்தா கூட அத்தடைகள் எல்லாம் பொறுத்து கொண்டு யாரு ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம ராம ஹரே ஹரே என்று ஜபம் பண்ணிட்டே இருக்கணும். இத மூலம் என்ன ஆகும்? வாழ்க்கையின் இறுதியில் நம்ம வந்து கிருஷ்ணா உணர்விலின் முழு பலனையும் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகுது? எந்த நிலையில இருக்கானோ உடலே நமக்கு தெரியாது. வந்து எந்த நிலையில அவனுக்கு வந்து தோன்றதோ அந்த நிலை தான் அவனுக்கு அடுத்த ஜென்மமும் இருக்கும். இந்த மரணங்கிறது சிக்கலான இடத்தில் ஒருத்தர் வந்து என்னைக்குமே இயற்கையை மாற்றிக்கொள்ளுகிறது இதெல்லாம் சொல்லியிருக்கீங்களா? என்ன பண்ணியானோம், நம்ம இறுதி காலத்துல என்ன பண்ணோம், எப்படி நம்ம வந்து பகவான் ஸ்மரணம் பண்ணோம், எந்த மாதிரி நிலைமை நம்மளோட மனசுல வரணும், அது மாதிரி எப்படி வந்து கிருஷ்ணரை நினைச்சுட்டு நம்ம வந்து உடலை விட்டானா அவ வந்து பரமபுருஷனோட திவ்ய ஸ்தலத்துக்கு போறா. ஆனா யாராவது கிருஷ்ணரை விட்டு நம்ம நிலையை நம்ம வந்து நினைச்சா வச்சுக்கோ அந்த நிலையை நீ போயிடுவேன். அதே மாதிரி நீங்க வந்து சப்போஸ் பிரம்மாவை நினைச்சுட்டு வச்சுக்கோங்க, பிரம்ம உலகத்துக்கு போயிடுவேன். சிவனோட நீங்க ஸ்மரணம் பண்ணணும்னா சிவன் உலகத்துக்கு போயிடுவேன். அதே மாதிரி தேவர்களை நினைச்சுட்டு தேவிகள் நினைச்சா தேவர்கள் உலகம் போயிடுவேன். ஆனா பிரம்மா, சிவன், தேவர்,
தேவர்களுக்கு மூலம் யாரு சுப்பீரியாரிட்டி பர்சனாலிட்டி ஆஃப் காடட்? கிருஷ்ணா. அதனாலதான் கிருஷ்ணாவோட ஜபத்தை பண்ணி ஹரே கிருஷ்ணா அவர் ஜபத்தை இது பண்ணி கடைசி மட்டும் தொடாம சொல்லிண்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு எப்படி பரத் மகாராஜ் உங்களுக்கு தெரியும்ல, பரதன் மன்னர் எப்படி ஒரு ஒரு பெரிய பெரிய மன்னர். அவர் எப்படி அவர் ஃபாரஸ்ட்ல வந்தோடனே எப்படி ஒரு மானோட எப்படி அட்டாச் ஆயிடுறாரு. அவன் மறுபடியும் அதே அப்புறம் அவர் செத்து போகும்போது அந்த மானை பத்தியே நினைச்சிட்டு இருக்கா, ஐயோ நம்ம விட்டுட்டு போறோமே. திருப்பி அவர் எந்த ரூபத்துல வர்றார்? மனிதன் உடலை அவன் எல்லாம் அவன் திருப்பியும் அந்த எண்ணினால மறுபிரிவில மானின் உடல்ல தான் வர அவர். அதே மாதிரி அவர் ஆனா மானாக பிறந்தா கூட அவருக்கு முந்தைய ஜென்மத்துல எல்லாம் நினைவு இருக்கு அவருக்கு. அதனாலதான் இருந்தாலும் ஒரு விலங்கா வந்துட்டான உடல் அதுதானே நம்மளுக்கு இல்லையா? அதனால எத்தனை அதனால அந்த சிந்தனைகள் எல்லாம் ஒரு வரனை நிறுத்தி அவரோட சிந்தனையை எப்படி கொண்டு வந்திருக்காளோ அது நம்மளுக்கு எந்த நம்ம சிந்தனையை கொண்டு வருமோ அது திருப்பி நம்மளோட ரீபர்த். அதனாலதான் இப்போ இந்த நம்மளோட தற்போத வாழ்வை நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த காலத்துல அதேதான் நம்மளுக்கு அடுத்த ஜென்மம் நம்மளுக்கு கொடுக்கணும். அதனால நம்மளுக்கு அடுத்த ஜென்மே வேண்டாம், இந்த பர்த் சைக்கிளே வேண்டாம்னா ஒரே ஒரு இன்பம் துன்பம் எல்லாம் கிளைமேட் எல்லாத்தையும் சமமா பாவிச்சுண்டு ஒருத்தரை எனிமி வச்சுக்காம ஒருத்தரையும் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் எடுக்காம எனிமிட்டியும் வச்சுக்காம எல்லாட்டையும் சமமா பரிபால பண்ணி நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு பகவானை தொண்டுல சேவை பண்ண முடியுமோ, எத்தனை நம்ம கோவில்ல நம்மளால சேவை பண்ண முடியுமோ அதே மாதிரி எவ்வளவு நம்மளுக்கு கொடுத்து நம்மளுக்கு ஒரு டைம் டேபிள் நம்மளோட பண்ணிட்டு நம்ம இத்தனை வருஷம் இத்தனை மணி நேரம் நம்ம ஒர்க் பண்றோம், இத்தனை மணி நேரம் நம்ம தூங்குறோம், 8 மணி நேரம் தூங்கத்துல போயிடுது, அப்புறம் 8 மணி நேரம் ஒர்க் பண்ணிடுறா, அப்புறம் பாக்கி டயத்துல நம்ம கொஞ்சம் எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம டைம் கிடைக்குமோ அதுல பகவான் ஸ்மரணம் பண்ணி புஸ்தகம் எவ்வளவு முடிஞ்சுன்னா படிச்சு இந்த மாதிரி கிருஷ்ணா மந்திரம் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஜபித்து அதே மாதிரி நம்ம அந்த மாதிரி லைஃப் லீட் பண்ணினா நம்ம அடுத்த உலகம் எப்படி இருக்கும்? திவ்யமாக ஆன்மீகமாக இருக்கும், பௌதிகமாக இருக்கவே இருக்காது. அதனால நம்ம ஒரே ஒரே மூல மந்திரம் என்னன்னா நம்மளுக்கு ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் என்று உச்சாடனம் பண்ணினாதான் நம்ம வாழ்க்கை இறுதியில நம்மள நிலையில வெற்றிகரமாக மாற்றிக்கொள்றது இதான் சிறந்த வழியாகும். அடுத்தது மாதாஜி. ஒரு முடிவில்லை, அது ஒரு இறுதி தேர்வு. நம்ம நிறைய அந்திம காலத்தை எது நினைக்கிறாளோ அதுவேக அடுத்த எம் வாயீஸ்வரன் பாவம் சொல்றாரு. இத நம்ம எம் வாபீஸ்வரன் பாவம் நம்ம அந்த காலத்துல எதை நினைக்கிறோமோ அதுவேதான் நம்ம அடுத்த பிரிவில் நம்மளுக்கு கொடுப்பார் பகவான். நீங்க என்ன கேட்கிறீங்களோ அது உங்களுக்கு கொடுப்பார், உங்களுக்கு என்ன வேணுமோ உங்களுக்கு கொடுப்பார். ஆனா நம்ம என்ன கேட்கணும் கூட உங்க கையில தான் இருக்கு. நம்மளுக்கு எல்லாம் கிருஷ்ணன் சொல்லியிருக்கார், உங்க கையில எல்லாத்தையும் கொடுத்திருக்கார். கேட்கறத நீ எப்படி பழக்க வழக்கத்தை மாத்திக்கிறது உங்க கையில, எப்படி நம்ம அடுத்த எப்படி பிறவி என்ன பிறவியா எடுக்கணுங்கிறது உங்க கையில. அதுல இருந்து நம்ம இந்த துக்க சுகத்துல இருந்து எப்படி விடுபடணும், இந்த டெம்பரரியோட இந்த லைஃப்ல இருந்து எப்படி விடுபடணும் அது நம்ம கையில இருக்கு. எல்லாம் உங்களுக்கு உங்களோட பால் உங்க கையில கூட்டிருக்க. இட்ஸ் a ball is in a court. எப்படி நீங்க யூஸ் பண்ணி எப்படி நம்ம வந்தோம், எப்படி நம்ம மேல் உலகத்துக்கு போயானோங்கிறது உங்களோட கையில தான் இருக்கு. அப்புறம் நம்ம பரீட்சை தேதி படிப்பது ரொம்ப கஷ்டம் இல்லையா? நாள் முதலும் பயிற்சியே சிலபஸ் இறுதி தேர்வில் வெற்றி தரும். நம்ம முதலேருந்து எல்லாத்தையும் படிச்சா வச்சுக்கோங்க, பயிற்சி நம்ம சிலபஸ் எல்லாம் பண்ணா நம்மளுக்கு இறுதி தேர்வில் நம்மளுக்கு நிச்சயமா வெற்றி தான் கொடுப்பா. அதுதான் அதனால இதுல சொல்லியிருக்கு நம்மளுக்கு. அது நம்மள ஒரு மரணங்கிறது ஒரு முடிவே கிடையாது, அது நம்மளுக்கு ஒரு எக்ஸாமினேஷன். அது நம்ம என்ன நினைக்கிறோமோ அது அடுத்த பிரிவில் நம்ம நிச்சயமா ஆறும். அந்த ஸ்லோகத்தை தான் சொல்லியிருக்கா, எம் வாபீஸ்வரன் பாவம். நான் என்னெல்லாம் நினைக்கிறோம் அதெல்லாம் தான் நம்மளுக்கு நிச்சயமா பகவான் கொடுப்பாரு. அதுக்கு பகவான் உங்ககிட்ட எல்லா டிசிஷன் விட்டுட்டார். உங்களுக்கு என்ன பாரு, நான் உங்களுக்கு எல்லாம் எல்லாம் சொல்றேன், எல்லாம் சொல்லியிருக்கேன். தினம் ஒவ்வொரு சாப்டர் ஒண்ணு சொல்றேன். நீங்க எப்படி இருக்கணும், எந்த மாதிரி இருக்கணும், எந்த மாதிரி நீங்க என்ன மாதிரி எப்படி பழக்கம் வச்சுக்கணும், எப்படி நீங்க சாண்ட் பண்ணணும், எப்படி நீங்க பகவானோட திருநாமத்தை சொல்லணும், அதே மாதிரி எப்படி தீர்த்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வரணும், எது நினைச்சா உங்களுக்கு நல்லது இருக்கும், எப்படி குட் மென்டாலிட்டி வரும், அதெல்லாம் உங்க கையில கொடுத்துருக்கோம். அப்புறம் உங்க இஷ்டம், நீங்க என்ன பண்ண உங்களோட இஷ்டம் தான். அதுக்கு மேல நான் ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிறார் அவர். அதான் அடுத்தது மாதாஜி. யோக பயிற்சி கடினமான வழி. உடலின் 9 வாய்கள் மூடுதல், பிராணனை உயிர் மூச்சு மத்தியில் நிறுத்தல், புலன்களை அடக்கி மனிதத்தில் நிறைக்கிறது யோக தாரணா. இதுதான் யோக தாரணா சொல்லியிருக்கோம். போன வாட்டி நம்ம படிச்சோம்ல, உடலில்
9 வாயில்கள் இருக்குன்னு அதை பத்தி தான் சொல்லியிருக்கா. நம்மளோட எப்படின்னா நம்மளோட பிராணம் வந்து உயிர் மூச்சு வந்து புருவ மத்தியில இருக்காம். நிற்க வேண்டுமா? நம்ம புலன்களை எப்படி அடக்கி மனிதன் வந்து இதயத்திலே நிலை நிறுத்துதல். அதே மாதிரி நம்ம எப்படி உயிர் மூச்சை எப்படி புருவ மத்தியத்தில் நிறுத்துறோமோ, அதே மாதிரி தான் நம்ம மனசுல புலன்களோட அடக்கி அடக்கி எப்படி அடக்கணும்? அது வந்து எப்படி மனதை இதயத்தில தான் நிற்க வைக்கணும். இதான் யோக தாரணம். 1, 2, 3, 4, 5, 6, 7 7, 8, 9 இருக்கு பாருங்க. அதே மாதிரி இதெல்லாம் இதுதான் யமனமா, நியமா, தாரணா இதெல்லாம் இதெல்லாம் நம்ம படிச்ச அதுதான் எல்லாம் இதுதான் அந்த 8 இது 9 இது நம்மளோட இது பண்ணிக்கிறது தான். அதான் என்னைக்குமே நம்ம வந்து இத வந்து நம்மளுடைய அதான் திருப்பி திருப்பி தான் சொல்றாரவா, நீங்க வந்து எப்படி நீங்க வந்து வந்து கடமையோட போரிடுதல் செய்யி, ஆனா உன்னோட செயல்களுக்கு என்னை அர்ப்பணிக்கிறேன். ஆனா உன்னோட மனசும் புத்தியும் என்ன நிலைநிறுத்து, அது வந்து நீ என்னை அடையலாம் என்று துளிக்கூட ஐயம் இல்லை. அதான் கிருஷ்ண அர்ஜுனனுக்கும் சொல்றாரு. திருப்பி திருப்பி அதான் சொல்றாரு. வந்து வந்து திருப்பி நீங்க என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து எப்படின்னா நீங்க தியான முறையில நீங்க பயிற்சி செய்வது மிகவும் ரொம்ப ஈஸி. ஆனா தியான முறையில பயிற்சி செய்வதும் மிகவும், ஆனா அது வந்து பரமபுருஷன் அடைய உதவுகிறது. ஆனா புருஷம் என்றால் அனுபவிப்பாளர். உயிர்வார்கள் வந்து என்னன்னா இறைவனை நடுநிலை சக்தியை தான் இருந்தா கூட ஔதகத்தின் களங்கலத்தில் இருக்கிறார்கள் இல்லையா? வந்து எத்தனை நீங்க ஆன்மீக உலகத்துல இருக்கு, நீங்க கொஞ்சம் பார்த்தேன்னா நீங்களே அனலைஸ் பண்ணிட்டேன்னா எப்படி நீங்க வந்து திருப்பி பௌத்திகத்துல வந்துடுற நீங்க நம்மளுக்கே நல்லா தெரியும். நம்ம வந்து நம்மளே அவன் என்ன நினைச்சுக்கிறான், டிவோட்டிஸ் பௌதிகள் இருக்கு, நம்ம தான் எல்லாம், நம்மாலதான் இல்ல, நான் என்னாலதான் ஒண்ணுமே இல்ல, நம்ம தான் அனுபவம். ஆனா அது கிடையாது. பகவான் தான் இருக்கு நம்ம ப்ரொப்ரேட்டர், பகவான் தான் நம்மளுக்கு எல்லாம், பகவானால தான் நம்மளால எல்லாம். இது வந்து நம்ம வந்து நம்மள வந்து அவர் தான் எல்லாத்தையும் இது பண்ணி நம்மள இங்க அனுப்பிச்சு நம்மளோட எல்லாம் இது பண்ணி நம்மளுக்கு வழியும் காட்டுறார். உங்களுக்கு அவர் காத்துன்னு இருக்கார் உங்களோட லவ்வுக்காக. உங்களோட நீங்க நீங்க எப்படி பகவான் நம்மளுக்கிட்ட வருவார், டிவோட்டிஸ் காத்துட்டு இருக்கிறான். இவெல்லாம் எப்படி எங்கிட்ட பக்தி தேடுவா, என்னோட எப்படி பக்தி இதுல எப்படி நான் என்னோட இது நீங்க என்னை பத்தி எப்படி பஜன்ஸ் ஆவோ இல்லாட்ட புகழுரைய எல்லாத்தையும் இது பாடி என்னை எப்படி குளோரிஃபை பண்றான்னு அவர் காத்துட்டு இருக்காராம். அதனால்தான் அதனால அந்த வந்து ஒரு அதனால என்னன்னா ஹரே கிருஷ்ணா உச்சாடனம் மூலம் எல்லாரும் என்னன்னா மனித வந்து பரமபுருஷன் மனசை நிலைநிறுத்துகிறார். மனம் வந்து ரொம்ப சஞ்சலமானது. அண்ட் அது வந்து அது ரொம்ப ஒரு நிமிஷம் இங்க இருந்தா அமெரிக்காக்கு எப்போ போகும் நம்ம மனம் சொல்ல முடியாது. ஆனா ஒரு நிலைப்படுத்துறதுன்னா என்னைக்குமே ஒரு பட்டுப்பூச்சி இருக்கு பாருங்க, அது ஒரு விருப்பத்தினால ஒரே வாழ்வில் பட்டுமூச்சியாக மாற்றும் பெரும் கம்பளி மூச்சியா ஆகும் கூட ஆகும். அதே மாதிரியா நம்ம கிருஷ்ணரை வந்து எப்போதும் இடையாறாக நினைத்தால் வாழ்வின் இறுதியில் நாமும் அவரை போன்ற உடலப்பை பெறுவது இது நிச்சயம்ங்கிறார் அவர்தான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது பண்றாங்களா? பண்ணட்டுமா? பண்ணுங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. அனன்ய சேதாக சததம் யோமாம் ஸ்மரதி நித்யஷஹ தஸ்யாஷம் சுலபஹ பார்த்த நித்யயுக்தஸ்ய யோகினஹ. பிருதாவின் மகனே, பிரலாத மனத்துடன் என்னை எப்போதும் நினைப்பவன் சுலபமாக என்னை அடைகிறான். ஏனெனில் அவன் பக்தி தொண்டில் இடையறாது ஈடுபட்டுள்ளான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பிதாவின் மகனே, பிறழாத மனதுடன் என்னை எப்போது நினைப்பவும் சுலபமாக அடைகிறான். ஏனெனில் அவன் பக்தி தொண்டில் இடையாறாது ஈடுபட்டுள்ளான். இதுல என்னன்னா என்ன சொல்றான், என்னைக்கு வந்து சங்கமற்ற பக்தர்களை வந்து இறுதியாக என்னன்னா இந்த ஸ்லோகத்தில் சரிவா நம்மளுக்கு சொல்லியிருக்கா. இது வந்து இவன் வந்து பக்தி யோகத்தின் மூலம் என்னன்னா பரமபுருஷர் பகவானுக்கு தொண்டு செய்கிறார்கள் இவெல்லாம். அதே மாதிரி 4 விதமான பக்தர்கள் நம்ம முதலே பார்த்தோம். யாரு துயரத்துல இருப்போர், கேள்வியுடையோர், உலக லாபங்களை விரும்புவோர் மற்றும் கற்பனை தத்துவவாதிகள். எல்லாம் முக்கியமா முக்தி அடைவதற்காக பல பல வேலைகள் நம்மளுக்கு எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரி கர்மயோகம், ஞான யோகம், ஹட்டா யோகம் என்ற யோக வழிமுறைகளுக்கும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அதுல இருக்கு. ஆனா ஞானமோ கர்மமோ ஹடா யோகமோ கலக்காத தூய்மையான பக்தி யோகத்தை இந்த ஸ்லோகத்தை சொல்லியிருக்கு. அது வந்து இதுல என்ன சொல்லியிருக்குன்னா, பக்தியில யார் இருக்காலும், யார் பக்தன் கிருஷ்ணரை தவிர யாரும்
யாருமே அவளுக்கு விரும்புறதே கிடையாது. அதே மாதிரி யாருக்கு சொர்க்க உலகங்களுக்கு ஏற்ற பெறவோ, பிரம்மஜோதியுடன் ஒன்றை கலக்கவோ, மோட்சம் பெற்றவோ, பௌதிக பந்தத்திலிருந்து முக்தி அடைவோ தூய பக்தன் விரும்புவதில்லை. அவன் வந்து எதற்காக ஆசையுமே படமாட்டான். அதான் இந்த சைத்தன்ய சரிதாமிரத்துல தூய பக்தன் எப்படி இருக்கான், எப்படி நிஷ்காமமா இருக்கான், சுயநலம் எதுவாம இல்லாம இருக்கான் என்று சொல்லியிருக்கான். இன்னைக்கு யாரும் என்ன கேட்டாலே நிஷ்காமன்னா என்னன்னு, இந்த நிஷ்காம இதுதான் சுயநலம் இல்லாம அவ வந்து என்னைக்குமே இருக்காளோ, பக்குவமான அமைதியில அவ வந்து அது மட்டும்தான் அவளுக்கு சொந்தம். அது மாதிரி அவ சுய லாபங்களை கூட விரும்பவே மாட்டா அவ. அதே மாதிரி கர்மயோகி, ஞான யோகி இல்லாட்ட ஹட்ட யோகி வந்து என்ன எப்படி இருப்பா, அவளுக்கு சொந்த ஆசைகள் இருக்கும். ஆனா பக்குவமான பக்தனோ பரமபுருஷர் பகவானோ திருப்தி செய்வதை அவளுக்கு ஒத்துருமே ஆசையும் இல்லாதவன். அதனால தன்னிடமிருந்து எல்லாவது அசையாத பக்தியுடன் என்ன இருக்கானோ எளிதில் அடைந்து அடைந்து கூறுகிறார். அதான் பகவான் சொல்றார். நம்ம வந்து கிருஷ்ணர் வந்து பல பேரு ரூபங்கள்ல ஏதான ஒரு ரூபத்தை பக்தி தோண்டு தூய பக்தன் எப்படியுமே ஈடுபட்டிருக்கான். ராம நினைச்சுட்டு கூட பண்ணலாம் தூய பக்தி, நரசிம்மரா நினைச்சுட்டு கூட பண்ணலாம். அதே மாதிரி அந்த அவதாரங்கள் எவ்வளவு எடுத்திருக்காரு பகவான் அவதாரங்கள். அதுல கிருஷ்ணர் இருக்கா இல்லையா, ஒரு பக்தன் வந்து பரமபுருஷன் வந்து இந்த தெய்வீக ரூபங்களில ஏதோ ஒன்று தேர்ந்தெடுத்தா கூட அன்பு தொண்டின் மூலம் அவரோட மனசுல பதிக்க வச்சுக்கலாம். அதற்கான பக்தி வந்து யோக பயிற்சியாளருக்கு எல்லாமே பாதிக்கும். எந்த பிரச்சனையும் அவ சந்திக்க போறது கிடையாது. பக்தம் வந்து மிகவும் எளிதமானதும் தூய்மமானதும் பயிற்சியும் ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே மாதிரி இந்த ஹரே கிருஷ்ணா உச்சாரிடத்தும் இல்லை, எளிமையாக தொடங்கலாம். அதுக்கப்புறம் அனைவரின் மீது கருணை வாய்ந்தவர் என்றது முன்னவரே எல்லாம் சொல்லியிருக்கோம். அதனால இந்த வந்து சேவை செய்யறோமோ பக்தர்களும் அவர் வந்து தனிக்கு வந்து பகவான் நம்மளுக்கு தனி கவனம் செலுத்துறார். அதே மாதிரி பக்தனுக்கு வந்து உதவுகிறார் கூட. அதே தான் சொல்றார். அது வந்து அதனால நம்ம எப்படி நம்ம வந்து முழுமையாக ஒரு சரணம் அடைகிறாரோ, யார் பரமபுருஷர் பக்தி தொண்டால் ஈடுபட்டு இருக்கிறாளோ, யார பரமபுருஷரை உண்மையாக புரிந்து கொள்கிறாளோ, மேலும் பகவத்கீதையின் இது நம்ம ஃபியூச்சர்ல படிப்போம் 10.10ல சொல்லியிருக்கு எல்லாம். அதனால வந்து ஒரு தூய பக்தனோட விசேஷம் கூட என்னன்னா, இடம் நேரும் கதாமல் எப்போதுமே அவர் கிருஷ்ணரை மட்டும் நினைச்சே கொண்டிருப்பார். இதுல வந்து அவருக்கு வந்து எந்த ஒரு தொல்லையும் அவளுக்கு இருக்கக்கூடாது. ஆனா அவரோட சேவையை எங்கேயும் எப்பொழுதும் செய்வார் அவ. அதே மாதிரி விருந்தாவனத்தை போன்ற பகவான் வசித்த புண்ணிய ஸ்தலங்கள் கூட அங்க போய் தூய பக்தன் அங்கதான் பக்தன் வாழ வேண்டும் என்று நினைப்பார் நிறைய பேர். ஏன்னா பிருந்தாவன் வந்து கிருஷ்ணா பிறந்த ஊரு, கிருஷ்ணா இருந்த இடம் இல்லையா, அதனால போய் அந்த மாதிரி ஹோலி பிளேசஸ்ல போய் இருக்கணும் நிறைய பேர் பியூர் டிவோட்டி நினைப்பா. அது மாதிரி அங்க வாழ்ந்து அந்த பக்தி தொண்டின் மூலம் பிருந்தாவனத்தில் சூழ்நிலையே தான் நம்மளால நம்ம இங்கேயே கூட உருவாக்க முடியும், நம்ம வீட்லயே உருவாக்க முடியும். இருந்தா கூட நம்ம பிருந்தாவன்ல போய் அந்த ஸ்தலத்துல போய் நம்ம கோவில் எல்லாம் பாக்குறது மகிழ்ச்சி வந்து டிஃப்ரெண்ட் தான். அது வந்து அதான் சொல்ற பிரபுவே பிருந்தாவன் வீட்டுல கூட பண்ண முடியும். நீ எங்க இருக்கியோ அதான் எனக்கு பிருந்தாவன். அது நம்ம ஆச்சாரியர்கள் நம்மளுக்கு எல்லாம் சொல்லியிருக்கா. அது மாதிரி நம்ம வந்து என்னைக்குமே பகவானோட தியானித்து எப்படி வந்து எளிதலா எப்படி அழிக்க முடியும். அதான் தூயன் பக்திகள் குணங்கள்லாம் இதுதான் சொல்றது. அதான் இந்த கீதையிலேயே நிறைய சொல்லிருக்கு. பக்தி யோகிகள் வந்து 5 விதத்துல இருக்கா. ஒருத்தர் வந்து சாந்த பக்தர், யாருமே எப்போதுமே பக்தி தொண்டர் சாந்தமாக இருப்பார், தாசிய பக்தர். அது வந்து இல்ல 5 இருக்கு உங்களுக்கு. ஒண்ணு சாந்த பக்தர், ஒண்ணு தாசிய பக்தர், ஒண்ணு வந்து சாக்கிய பக்தர், ஒண்ணு வந்து வாத்சல்ய பக்தர், ஒண்ணு வந்து மாதுரிய பக்தர். சாந்த பக்தர் எப்படி இருப்பா, என்னைக்குமே பக்தி தொண்டர் சாந்தமாக இருப்பா. தாசிய பக்தர் எப்படி சேவகனாம இருப்பார், யாருன்னா ஹனுமார். சாக்கிய பக்தர் எப்படி நண்பனாக அர்ஜுனர். அதே மாதிரி வாத்சல்ய பக்தர் வந்து பக்தர் பெற்றோராக ஈடுபட்டுள்ளவர். எப்படி அவர் வந்து வாத்சல்ய பக்தர் பேரண்டல் அஃபெக்ஷன். அதே மாதிரி மாதுரிய பக்தர் எப்படி யசோதா. அதே மாதிரி மாத்சல்ய பக்தர் பரமபுருஷனுக்கு காதலாக எப்படி கோபிகள். இதெல்லாம் நம்ம இது மாதிரி அஞ்சு பக்தர்கள் இருக்கா. இதுல மேல எப்பாவது ஒற்றை மூலியமாவது திவ்யமான அனுபவத்தில் நம்மளுக்கு இடையாறாது எப்போதும் ஈடுபட்டு இருக்கான் தூய பக்தன். அது வந்து எப்போதும் அவன் வந்து தூய பக்தன் எப்போதும் பரமபுருஷனை மறக்கவே மாட்டான். அவரோட அடைவது வந்து ரொம்ப ஈஸி. ஆனா நம்ம தூய பக்தனை ஒரு கணம் வந்து மறக்க கூடாது. அது வந்து நம்ம பகவான்கள் எப்படின்னா தூய பக்தனை ஒரு கணம் மறக்கவும் மாட்டா. என்னைக்குமே ஹரே கிருஷ்ணா சேன் பண்ணிட்டு இருப்பா. அதே மாதிரி அவ இருக்கும்போது அதுதான் அவளுக்கு பெரிய வரப்பிரசாதம். ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லைட். அனன்ய பக்தி, எளிமையான வழி.
கடினமான யோக பயிற்சிகள் அனைவருக்கும் சாத்தியமில்லை. ஆனால் பக்தி செய்வது மிக எளிது. எப்பொழுதும் என்ன நினைப்பவருக்கு நான் மிக எளிதாக கிடைக்கிறேன் என்று சொல்லியிருக்கார். இதான் நம்ம இப்ப சொன்னோம்ல, தூய பக்தனோட எப்படி என்னெல்லாம் கிடைக்கணும் நம்மளுக்கு, நான் எப்படி எளிதாக கிடைக்கிறேன் உங்களுக்கு என்ன எக்ஸ்பிளைன் பண்ணினேன் இல்லையா? அதே மாதிரி கடினமாக யோக பயிற்சிகள் எல்லாருக்கும் பண்றதுங்கிறது நாட் பாசிபிள். அதே மாதிரி இந்த பக்தி செய்வது ரொம்ப மிக எளிது. நான் இப்ப சொன்னேன்ல உங்களுக்கு, இதெல்லாம் நிறைய பாயிண்ட் சொன்னேன்ல, அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி இதை மாதிரி நம்ம எப்படி நம்மளுக்கு ஈஸியா நம்மளுக்கு பகவான் கிடைப்பார். அதே மாதிரி எளிதாக எடுக்கிறதுக்கு என்னெல்லாம் நம்ம பண்ணி ஆனோங்கிறதுக்கு நம்ம அதை மனசுல வச்சுட்டு அது என்னைக்குமே இது பண்ணணும், ஃபாலோ பண்ணணும். நித்திய யுக்த எப்போதும் என்னை இணைந்திருத்தல். நித்திய யுக்தனா எப்போதும் என்ன எப்படி எங்கிட்ட இருந்து எப்படி இணைஞ்சிருக்காரு. இதை பாருங்க, கையில வந்திருக்காரு, தாமரை லோட்டஸ் போட்டு வச்சுருக்காரு பாருங்க. ஓம் என்று ஸ்மரணம், நினைவு கூறும் வழி. அனன்யா பக்தி இது ஆயிடுத்து மாதாஜி. அடுத்த ஸ்லைட் போலாம். ஒரு ஓம் மற்றும் ஸ்மரணம், நினைவு கூறுதல். ஒரு தாய் தன் குழந்தையை கையில் பிடித்து கொண்டு வேலை செய்வது போல் உலக கடமைகளை செய்யும் போது இறைவனும் நினைவில் வைக்க கொண்டும் வேலைகள் நிறுத்த வேண்டாம். ஆனால் கிருஷ்ண சிந்தனையும் சேர்க்கவும். இந்த பாருங்க, எப்படி குழந்தைய எப்படி கையில பிடிச்சிட்டு வேலை செய்யற மாதிரி நம்ம உலக கடமைகளை செய்யும் போது நீங்க இறைவனை மறக்கவே கூடாது. எப்போவும் இறைவனை நம்ம தியானிக்கணும். ஆனா அவங்களோட வேலைகள் பண்றதை நிறுத்தக்கூடாது. ஆனா கூட அது சைமல்டேனியஸ்லி அவங்களோட கிருஷ்ண சிந்தனையும் எப்போதும் சேரணும். அப்ப நீங்க பாருங்க, இது பாருங்க எப்படி அம்மா குழந்தை அழிச்சுட்டு போறா பாருங்க. அப்போ அவர் ஓம், அப்போ பகவானே நினைச்சுட்டு இது பண்றாரு. அதான் ஓம் இதுங்கிறது. அந்த ஓம் மற்றும் ஸ்மரணம், நினைவு கூறுதல். அடுத்தது மாதாஜி, அடுத்த ஸ்லைட். ஆத்மா செல்லும் 2 வழிகள். என்னெல்லாம் வழிகள் பார்க்கலாம்? ஒளி மார்க்கம் முக்திக்கும், இருள் மார்க்கம் மறுபிறவுக்கு வழிவகுக்கும். பீஷ்மர் இதற்காகவே உத்தராயணம் வரும் வரை காத்திருந்தார். இதுல என்னன்னா, ஒளி மார்க்கம் ரெண்டு வழிகள் இருக்கு. ஒரு ஒளி மார்க்கம் முக்திக்கும், இருள் மார்க்கம் மறுபிறவிக்கு வழிவைக்கும். நம்ம ஒளி மார்க்கத்துல வரணுமா, இருள் மார்க்கத்துக்கு வரணுமா, மறுபிறவி வேணுமா வேண்டாமா, நம்ம தான் நம்ம இருக்கிற நம்ம எப்படி நம்ம ஃபாலோ பண்றோமோ, எப்படி பகவானோட இதுல இருக்க அதுதான் ஃபுல்லா நம்மளோட டிபெண்டா இருக்கு. அதனால இருள் மார்க்கத்துக்கு போகணுமா, இல்லாட்ட ஒளி மார்க்கத்துல போகணுமா, இதுல அதுக்கு மாதிரி இது பீஷ்மர் இதுக்காக தான் உத்தராயணம் மட்டும் அவர் காத்துட்டு இருந்தார். அவர் இச்சாமரணம் அவர் கிடைக்கணும், அவரோட இது இருந்தது இல்லையா? அதனால அவர் கடைசியில எப்படி அவர் கிருஷ்ணர் எல்லாரும் வந்தார் அவரோட இதுல, எல்லாரும் உத்தரவிடாம எல்லாம் அவர் பார்க்க வந்தார். பகவான் கூட இருந்தார். வேற என்ன வேணும் அவருக்கு? அதுக்குதான் அவர் காத்துன்றார் உத்தராயணம் மட்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தட்சிணாயம்னா இருள், உத்தராயணம்னா இது வெளிச்சம். இருள் வேணுமா வெளிச்சம் வேணுமா, அதுதான் நம்ம யோசிக்கணும். பக்தனுக்கு காலத்தை பற்றி கவலை இல்லை. உண்மையான பக்தன் உத்தராயணம் அல்லது தட்சிணம் பற்றி கவலை வேண்டவே வேண்டாம். அவனது பயணத்தில் கிருஷ்ணே பொறுப்பார். நீங்க நல்ல ஸ்மரணம் பண்ணி நல்ல பகவானை பத்தி நினைச்சுட்டு அவரோட பாதையை பின்பற்றினால்னா நீங்க நம்ம சொன்னதெல்லாம் காத்தாளமங்கள ஆர்த்தி பார்க்கணும், நன்னா நம்ம கேட்கணும், பகவத்கீதா எல்லாம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்மரணம் பண்ணணும். அதே மாதிரி நம்ம கோவில்ல போய் நம்ம சேவை பண்ணணும், பிரசாதம் பகவானுக்கு வச்சுட்டு இது பண்ணணும். அதுக்கப்புறம் நிறைய ஆச்சாரியர்கள் என்ன குரு என்னெல்லாம் சொல்லியிருக்காளோ அதெல்லாம் ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் பிளஸ் நம்ம பக்தி யோக நிலையில என்னெல்லாம் இது பண்ணணுமோ அதெல்லாம் இது பண்ணணும். ஸ்வரணம் எவ்வளோக்கு எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ பண்ண முடியும். அதே மாதிரி அகங்காரம் இல்லாம என்னைக்குமே காம குரோத மோகம் அக்ஷரத்துலேருந்து வெளிப்பட்டு நம்ம அகங்காரம் இல்லாம, நான் இல்லாம, ஈகோ இல்லாம எப்படி நம்ம லைஃபை நம்ம பண்ணலாம், இதெல்லாம் யோசிக்கணும் நம்ம. அதனால இதெல்லாம் நல்லது. நம்ம இது பண்ணா கூட ஒரு உண்மையான பக்தன் எப்படின்னா இருப்பான், அவனும் உத்தராயணம் போனாலும் தட்சிணாயம் போட்டு அவன் கவலையே பட மாட்டான். பகவான் இருக்கார், அவரே பயணத்துக்கு எல்லாம் அவரே கிருஷ்ணரே பொறுப்பேற்றிருப்பார். ஆனா நம்ம கையில என்ன இருக்கணும்? நம்ம கையில வெறும் நம்ம நல்லதே இது பண்ணி என்னைக்கும் பகவான் ஸ்மரணத்துல இருந்து எப்படி தாமரை பாதங்களை எப்படி நம்ம இது பண்ணி எப்படி நம்ம கோலோக விருந்தான் போறதுக்கு ஒரே மோட்டிவ். அதுக்காக என்னன்னா நம்மளுக்கு எல்லாம் வெரி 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 சாப்டர்ஸ்லாம் நம்மளுக்கு பாதையெல்லாம் நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி எந்த ஒரு நம்மளுக்கு என்ன ஒரு டெஸ்டினேஷன் என்ன, நம்மளோட கோல் இன் லைஃப் என்ன நம்ம தீர்மானிக்கணும். நம்மளோட கோல் இன் லைஃப் என்ன? இதுதான் நம்மளுக்கு கிருஷ்ணா கான்சியஸ்
பிளஸ் நம்மளுக்கு வந்து கோலோக விருந்தாவன் தான் நம்மளோட எய்ம் இன் லைஃப். அதை நம்ம ரீச் பண்ண என்னெல்லாம் பாதை என்னெல்லாம் நம்மளுக்கு சொல்லியிருக்காரோ ஆன்மீக குரு பிளஸ் நம்மளோட குருக்கள் எல்லாம் என்னெல்லாம் ஆச்சாரியர்கள் எல்லாம் சொல்லியிருக்காளோ அது 5000 வருஷத்துலேருந்து நம்மளுக்கு எல்லாம் வியாத வாசல்லாம் நம்மளுக்கு திருப்பி அதான் சொல்லி இருக்காரு. மாடர்ன்ல அதே தான் திருப்பியும் வருது. வேற ஒன்றும் புதுசா சொல்ல மாடர்ன் சயின்ஸ் டெக்னிக்லாம் அதே தான். 5000 வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொல்றாலும் நம்ம பாகவத்துல படிக்கிறோம், பகவத்கீதால படிக்கிறோம், அதே தான் திரும்பி நம்மளுக்கு எவாள்லாம் சொல்லிட்டு இருக்கா மாடர்ன் டெக்னிக். வேற ஒண்ணுமே இல்லை. இதை பார்த்தோன்னா ஐயோ அப்போ கூட இப்படிதான் இருந்ததா, இப்போ வந்து பிரமாதமா சயின்டிபிக் டெக்னிக்ஸால இருக்கு, இந்த டெவலப்மெண்ட் ஆயிருக்கு, அந்த டெவலப்மெண்ட் இருக்கு, எல்லாம் நம்ம யோசிக்கணும். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. எப்போலேருந்து முதல்ல சொன்னதுன்னா இதுதான். அது மாதிரி எல்லாம் ஒரு விஷயத்தையும் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெளிவா நம்மளுக்கு பகவான் சொல்றாரு. அது தகுந்த மாதிரி அவரோட எப்படி பாத மார்க்கங்களுக்கு நம்ம எப்படி ஃபாலோ பண்ணணுமோ அந்த மாதிரி நம்ம நம்ம அந்த காலத்தை பத்தி கவலையே பட வேண்டாம். நம்ம உண்மையான பக்தன் ஆறதுக்கு வழி மார்க்கம் என்ன பண்ணணும், அதுக்காக என்ன பண்ணணும், நம்ம வந்து அதுக்கு வந்து சாதனா பயிற்சி எடுக்கணும். நம்ம அதுக்கு வந்து நிறைய ஹியரிங் எடுக்க வேணும். என்னைக்குமே ஸ்ரவணம், கீர்த்தனம், சங்கீர்த்தனம் இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு நவவீத பக்தியை நம்ம ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறம் நம்ம நாமஸ்மரணத்தை பண்ணி நிறைய பகவத்கீதா பாகவதம் எல்லாம் படிச்சு எல்லாத்துக்கும் எவ்வளவு பேர் சொல்ல தெரிய முடியுமோ அந்த இது பண்ணி ஆன்மீக குருவோட வழிபாதையை நம்ம பார்த்துட்டு அதே மாதிரி நம்மளோட லைஃபை லீட் பண்ணணும். அடுத்தது மாதாஜி. இந்த உலகம் அழியும் போது அழியாத ஒரு உடல் உள்ளது, அதுவேதான் சனாதன நித்திய இயற்கை. ஜட உலகம் தற்காலிகமானது, ஆன்மீகம் எப்பொழுதுமே நிலைத்திருப்பது. இந்த உலகம் அழியும் போது வந்து ஒரு இடம் இருக்கு, அதுதான் சனாதனம் சொல்லதான் நித்தியமான இயற்கை. அதான் நம்ம மேல போற நம்மளோட ஆன்மீகோட இதுதான் இடம் தான் அது. ஜட உலகம் இது டெம்பரரி, ஆனா ஆன்மீகம் வந்து எப்போதுமே இருக்கும் பெர்மனன்ட். நம்ம இதுல இருந்து ஒருத்தருமே நம்மளால அங்க ரீச் ஆயிட்டோம் வச்சுக்கோ, நம்மளால திருப்பியும் பிறப்பேற்பு சூழலேருந்து நம்மளை திருப்பி அனுப்பவே மாட்டா. ஆனா நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, நம்ம யோசிச்சு நம்மளோட லைஃபை தகுந்த மாதிரி இந்த ஆன்மீக மார்க்கத்துல நம்ம செலுத்தணும். அடுத்தது மாதாஜி. கோலோகம் ஆத்மாவின் உண்மையான வீடு, இதுவே பரம்பதம். இங்கே சென்றவர்கள் மீண்டும் இந்த துன்பமயமான உலகத்திற்கு திரும்புவதில்லை. வீடு திரும்புவதில் பேக் டு ஹோம். இதுல என்ன சொல்றாங்க, இருக்கிறதுக்குள்ளேயே பெஸ்ட் இது எது, கோலோகம் தான். அது ஆத்மாவின் உண்மையான வீடு. என்ன எலக்ட்ரிசிட்டிக்கு அவசியமே கிடையாது, சேஞ்சஸ் கிடையாது. திருப்பி நம்ம வந்து அங்க சென்றவர்கள் என்னைக்குமே திருப்பியும் வரவே மாட்டோம். நம்ம கீழ் உலகத்துல எந்த உலகத்துல வர மாட்டோம். பெர்மனன்ட் வீடு நம்மளோட அதுதான் நம்மளுக்கு காட் பேக் ஹோம் டு காட் ஹெட். அதுதான் நம்மளுக்கு திருப்பி பிரபுபாதா என்ன சொல்றாரு, இது மாதிரி நீங்க வந்து எல்லாரும் தான் சொல்றாரு, நீங்க கோ பேக் ஹோம் டு காட் ஹெட்ங்கிறார். எதுக்காக, பகவான்கிட்ட வாங்கோ, வைங்கோ, நம்பிக்கை ஸ்ரத்தாவாது இருங்கோ. எல்லாரையும் நீங்க வந்து பகவான கிருஷ்ணரே வழிபாடுங்கோ. அப்புறம் எப்படி அவரோட இதில் பண்றதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும்னு அவர் நம்மளுக்கு எல்லாம் வேரியஸ் நம்மளுக்கு வழி காட்டுறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லைட். இறைவனுடனான 5 வகை உறவுகள் என்னெல்லாம் பார்க்கலாமா? அங்கு நம்ம இறைவனை எஜமானாக, நண்பனாக, குழந்தையாக அல்லது காதலனாக நேசிக்கலாம். இது மொழி இல்லை, இது ஒரு உறவு. என்னெல்லாம் பாருங்க, தாசியம், சாக்கியம், வாத்சல்யம், மாதுரியம். நம்ம படிச்சோம்ல இதெல்லாம் என்னெல்லாம் இறைவனோட போறதுக்கு 5 படிச்சோம் இல்ல. வந்து நம்ம என்னைக்குமே நம்மளோட மனசுல எப்படி இருக்கோம், நம்ம எஜமானமாகமோ பகவான நம்மளுக்கு என்ன மனசுல நம்மளுக்கு ஃபீலிங்ஸ் இருக்கோ அது மாதிரி நீங்க மனசுல கொண்டு வரலாம். நம்ம வந்து குழந்தையாவே நினைச்சுக்கலாம், குழந்தையா இல்லாட்ட காதலனாக நினைச்சுக்கலாம், அதுக்கப்புறம் எஜமானமாக நினைக்கலாம், நினைக்கலாம், நம்மளோட வந்து அம்மா அப்பா நினைக்கலாம், அப்பாவா நினைக்கலாம். அவர் தான் நம்மளுக்கு அப்பா. ஆக்சுவலா அவர் தானே நம்மளுக்கு சீடு கொடுத்திருக்காரு. சோயிங் சீடு யாரு, பகவான் தானே நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. அதனால தாசியம்னா எப்படி, ஹனுமான் எப்படி ராமருக்கு எப்படி தாசியத்தை இருந்தாரோ அதான் தாசியம்ங்கிறது. அதுக்கப்புறம் சக்கியம்னா ஃப்ரெண்ட்ஷிப், அர்ஜுன் எப்படி கிருஷ்ணரோட இருந்தாரோ அதான். வாத்சல்யம் எப்படி யசோதா கிருஷ்ணரோட எப்படி ரிலேஷன்ஷிப் அது. மாதுரியம் எப்படி நம்ம கிருஷ்ணரும் கோபிகையோட அதான் மாதுரியம். இதெல்லாம் தான் 5 ரசம். தாசியம், சாக்கியம், வாத்சல்யம், மாதுரியம் தான் வந்து நம்ம வந்து கோபிகள் எப்படி அவரோட ஒன்றா இருந்தார். அவர் வந்து கிருஷ்ணருக்கு அவர் வந்து அவள் கோபிகை எல்லாம் என்ன எப்படி கூட்டாலும் அப்படி போட்ட மாதிரி ஓடி வந்துருவாளாம்.
கிருஷ்ணனோட ஃப்ளூட் கேட்டாலே அவர் எங்க இருந்தாலும் வீட்டுல தூங்கிட்டு இருந்தாலும் ஹஸ்பண்ட் இருந்தாலும் நீங்க எங்க போற ஹஸ்பண்ட் கேட்பார். அவ ஒத்துட்டுமே ஒண்ணுமே சொல்லாம அப்படி ஓடி வருவாரு. அதுதான் ரியல் இது. கோபிகையோட இதுதான் ரியல் லவ்ங்கிறது கோபிகையோட தான். நம்ம அதே மாதிரி யசோதா வந்து எவ்வளவு கிருஷ்ணருக்கு இது பண்ணி எப்படி அன்பா இருந்தா, எப்படி இது பண்ணினா அதெல்லாம் அந்த சாக்கியம். அதே மாதிரி அர்ஜுனனோட கிருஷ்ணரோட எப்படி அவர் ஸ்டெரோட்டியா இருந்தார், பாசாரதியா இருந்தார். அவருக்கு அவசியமா அவர் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் எதுக்காக இருந்தார்? அவரோட தன்னோட பக்தனுக்காக இருந்தார், தன்னோட தோழனுக்காக இருந்தார். அவருக்கு வந்து அவ்வளவோ அவர் வந்து சக்கியம் வச்சுட்டு இருந்தார் அர்ஜுனனுக்கு. அதுக்கு முதல்ல அவரை பார்க்கும் போகும்போது நீங்க முதல் நம்ம சாப்டர்ல படிச்சோம்ல, துரியோதனன் வந்தான், இவரும் வந்தான். அப்போ அவர் எங்க வந்தார்? அங்க வந்து உட்கார்ந்தார். துரியோதனன் எங்க வந்து உட்கார்ந்தார் இல்லையா? முதல்ல தெரிஞ்சது யாருக்கு? கிருஷ்ணர் தெரிஞ்சா அர்ஜுனனுக்கு தானே இல்லையா முதல்ல. அப்புறம் அவர் என்ன கேட்டா, அவர் உங்களுக்கு என்ன வேணும்? துரியோதனையும் கேட்டான், கிருஷ்ணரும் கேட்டான். அவர் என்ன பதில் சொன்னார்? ரெண்டு பேரும். துரியோதனன் வந்து இந்த மேன் பவர் கேட்டா, இவர் வந்து நீங்க தான் எங்களுக்கு வேணும்னா பாருங்க. அவருக்காக பாசாரதியா எப்படி இந்த கஷ்டப்பட்டு உண்மையான பகவான் வந்து அவர் வந்து தோழனுக்கு அப்படியே சேவை பண்ணியிருக்கார் அவர். அதுதான் அது வந்து நீ என்ன நினைச்சாலே போதும், பகவான் உடனே அவங்க வந்து உங்களுக்கு வந்து சாட்சியா எந்த இடத்துல எந்த அவதாரத்துலயும் அவர் நிச்சயமா வந்துருவார். அதே மாதிரி பிரகலாத் மகாராஜனுக்கு பாத்தீங்களா எவ்வளவு கஷ்டத்தை அவர் வந்து காப்பாத்துறாரு. ஒண்ணு இடத்துல எப்படி அவ அப்பா வந்து அவரை இல்ட்ரீட் பண்ணாரு, என்னெல்லாம் பண்ணினார் அவர், எல்லாம் வேதனை பண்ணாரு, எந்த லிமிட்ல போனார் அவர். இரண்யகசிபு இல்லையா? இதெல்லாம் நம்மளுக்கு நிறைய தெரிஞ்ச எக்ஸாம்பிள்ஸ். நம்ம அதே மாதிரி ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லைட் மாதாஜி. 8.28 யாரா படிக்கிறீங்களா? हरे कृष्णा माता। படிங்க மாதாஜி. वेदेषु तपः सुसैव दानेषु यत् पुण्यफलं प्रदिष्टम् अध्येति तत् सर्वम् इदं विदित्वा योगी परं स्थानम् उपति चात्यम्. பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன் வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகிறான். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இதுல வந்து என்ன சொல்லியிருக்கா? பக்தி தொண்டில் பாதை ஏற்பன வந்து என்னைக்குமே வேதங்களிலே படிச்சு யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றிலே அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை அவர். அதே மாதிரி யாரு பக்தி தொண்டு செய்கிறாளோ இதெல்லாம் வந்து பெற்று நிச்சயமான அவர் வந்து உன்னத இடத்தை அவன் அடைகிறான். அதே மாதிரி என்னைக்கெல்லாம் யாகங்களை பண்ணாலும் சரி, தவம் புரிதலும் சரி, தானம் கொடுத்தாலும் சரி, கர்ம ஞான பாதைகள் மேற்கொள்வது எல்லாமே அவளுக்கு அடையப்படும் பலன்களை அவள் இழக்க மாட்டா. ஆனா பக்தி தொண்டு செய்யுமாறு எல்லாமே இறுதியமான என்ன முன்னத்தை அடைத்து அவன் நிச்சயமா அடைவான். அதே மாதிரி கிருஷ்ண உணர்வில் வந்து முக்கியமாக நம்ம இதுல சொல்லியிருக்கு. இதுலன்னா நம்ம 7 சாப்டர்ல 8ஆம் சாப்டர்ல என்ன பார்த்திருக்கோம்? வந்து ஒரு ஆன்மீக குருவின் நம்ம பொறுப்பில் நம்ம இருந்தாலே அவரோட வழிகாட்டுதல் மூலமாக வேதங்களை நம்ம கற்றுக்கொண்டு பற்பல தவங்களையும் விரதங்களையும் மேற்கொண்டு எப்படி மேற்கொள்ளணும். அதே மாதிரி ஒரு பிரம்மச்சாரி ஆன்மீக குருவின் இல்லத்தின் சேவகனாக இருந்து வாழ்ந்து வீடு வீடா யாசிச்சு வந்து கிடைச்சத அதே மாதிரிதான் அவர் வந்து சமைச்சு அவர் வந்து ஆன்மீக குருவுடன் அவளுக்கு சமர்ப்பிக்கணும். அவளுடைய டியூட்டி என்ன? ஆன்மீக குருவுக்கு எல்லாரோட்டையும் இது பண்ணி இது யார் என்ன கொடுக்குறாளோ அது வந்து ஆன்மீக குருத்து கொடுக்கணும். அதே மாதிரி எப்படி குருவா வந்து கட்டளை சொல்றாளோ அதே மாதிரி அவ அதே உணவு தான் அவ சாப்பிடணும். அதனாலதான் வந்து நான் யாராவது ஒரு நாள் வந்து குரு அவனை வந்து உண்பதற்கு கூப்பிடலன்னு வச்சுக்கோங்க, அவன் விரதம் இருக்கணும். அதே மாதிரிதான் அதுதான் பிரம்மச்சாரியனோட அனிஷ்டத்துக்காக சில வைதிக நியமங்கள் இதெல்லாம் தான் நியமங்களாச்சும். குறைந்தபட்சம் 5லேருந்து 20 வயசு மட்டும் குருவிடம் நம்மளாம் வேதங்கள் கற்றுக்கொள்கிறார். அதுக்கப்புறம் மாணவன் அந்த மாணவன் பக்குவத்துல அதே மாதிரி குணத்தில் அவ பக்குவமாக ஆகிறார். அதே மாதிரி வேதங்களை கற்பதென்று வந்து
இப்பெல்லாம் பாருங்க எல்லாம் சாய்வு நாற்காலில படுத்துட்டு எல்லாரும் கற்பனை செய்யற மாதிரி அது பொழுதுபோக்கத்துக்கா இது கிடையவே கிடையாது. அதோட இல்லாம குணங்களுக்கு எப்படி வடிவெடுப்போமோ இந்த பயிற்சி அப்புறம் குடும்ப வாழ்வின்னு அவளுக்கு இருக்கிறதுக்கும் அப்புறம் திருமணம் செய்து கொள்வதற்கும் ஒரு பிரம்மச்சாரி அப்பதான் அவளுக்கு அலோவ் பண்ணுவா. அதே மாதிரி அதனால அவ கிரகஸ்தனாக இருக்கும் போட்டு ஞானத்தை விருத்தி செய்யறதுக்கு பல பல யாகங்களும் அவ செய்யணும். அது இல்லாம நாடு காலம் எல்லாமே தானமுமா கொடுக்கணும் அவர். அதே மாதிரி சத்துவகுணத்தில் இருக்கிற தானமும் ரஜகுணத்தில் செய்யப்படும் தானம் தமோ குணத்தில் செய்யப்படும் தானம் ஆகியவை நம்மளுக்கு பகவத்கீதையில ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். அதனால அடிப்படை அவன் தானம் அடிக்க வேணும். ஆனா எப்போ குடும்ப வாழ்வத்தில் ஓய்வு பெற்றுக்கிறாளோ அவ எப்போ வானப்பிரசத்தில் ஏற்று வனங்களை இருக்காளோ அப்புறம் அப்படி உடைய மரப்பட்டைகளாக உடையாக அணுகிறாளோ எப்போதும் சவரம் பண்ணிக்காம இருக்காளோ அதே மாதிரி பற்பல தவங்களையும் அவ மேற்கொள்ள வேண்டும். அது மாதிரி பிரம்மச்சாரிய கிரகஸ்த வானப்பிரஸ்த பிரசன்யாச ஆசிரமம் இது 4 இருக்கு. அதுல இருந்து விதிகளை பின்பற்றி ஒரு நாள் அவ வாழ்வில பக்குவ நிலையில வருவா. அந்த மாதிரி சிலர் சொர்க்க லோகங்களுக்கு போனன்னு யோசிக்கிறா. ஆனா அது சொர்க்கலோகத்துக்கு போனா திருப்பி நம்ம திருப்பி வந்துடுவோம். நம்ம அந்த பலன் ஆனவன்னு திருப்பி வந்துடுவோம். அது பெர்மனன்ட் கிடையாது, டெம்பரரி தான் சொர்க்கலோகமும். அதே மாதிரி எப்ப நம்ம கிருஷ்ணலோகத்துக்கு போறாளோ அவ தான் முக்தி அடைகிறாளோ அந்த யாரு வேத விளக்கங்களை எல்லாரும் வழிபட்டு அவளுக்கு அதுதான் ரைட்டான பாதை. ஆனா கிருஷ்ண என்ன மகத்துவம் என்னன்னா நம்மளுக்கு பக்தி தொண்டில் ஈடுபடுகிறோம். நம்ம பல பல ஆசிரமங்கள் சடங்குகள் எல்லாமே நம்ம கடந்து விட முடியும். அதே மாதிரிதான் இந்த பகவத்கீதை இந்த அத்தியாயத்திலையும் 7ஆம் அத்தியாயத்திலிருந்து கொடுத்துள்ள உபதேசங்கள் என்ன நிச்சயமா நம்ம புரிஞ்சு கொள்ளணும். அதுதான் அதான் இது சொல்லியிருக்கா. இந்த அத்தியாயங்களை ஏட்டுக்கல்வி இல்லட்டா அனுமானத்தின் மூலமா அறிந்து கொள்ள முடியாம நம்ம தூய பக்தர்களின் சங்கத்தில நம்ம இது கேட்கணும். அது 7ஆம் அத்தியாயத்துல என்ன சொல்லியிருக்குன்னா 7ல இருந்து 12 அத்தியாயம் மட்டும் என்ன சொல்லியிருக்குன்னா கீதையின் இதாதான் சாராம்சம் ஆக்கும். அதே மாதிரி முதலில் உள்ள 6 அத்தியாயங்களிலும் இறுதியில் உள்ள 6 அத்தியாயங்களும் நடுவில் உள்ள 6 அத்தியாயங்களும் என்னன்னா மூடிகளாக இருக்கிறது. அதனால்தான் நடக்கிற அத்தியாயங்கள் பகவான சிறப்பாக பாதுகாப்பப்படுகிறது. அதனால்தான் பக்தர்கள் உறவிலாலையும் பகவத்கீதையும் நடுவில் இருக்கிற 6 அத்தியாயங்களும் எப்ப புரிந்து கொண்டு அந்த நல்ல தர்ஷத்துல ஒருத்தர் வச்சுக்கோங்க உடனடியே அவட வாழ்வை தவங்கள் யாகங்கள் தானங்கள் தத்துவங்கள் என்றமே எல்லாமே அப்பாற்பட்டு புகழ்ந்து தக்கதாக மாறிடும். அதனால இந்த செயல்கள் எல்லாம் பலன்கள் எல்லாம் ஒருத்தம் கிருஷ்ணனுடைய மூலதான் எளிமையாக அடைய முடியும். அதே மாதிரி இந்த பகவத்கீதை யாருக்கு சென்று நம்பிக்கை இருக்கோ பகவத்கீதை யார் பக்தனிடம் மட்டுமே தான் கேட்கணும். எதனாலன்னா இந்த 4ஆவது அத்தியாயத்துல ஆரம்பத்துல என்ன சொல்லியிருக்கு பகவத்கீதையை பக்தர்கள் மட்டுமே தான் புரிந்து முடியும். வேறு எவரும் பகவத்கீதை சொன்னால் வச்சுக்கோங்க அது பக்குவமாக புரிந்து கொள்ளவே முடியாது. அதனால என்று தெளிவாக நம்மளுக்கு இது சொல்லியிருக்கு. அதனால நம்ம பகவத்கீதை யார்கிட்ட கேட்கணும் கிருஷ்ண பக்தரிடம் மட்டும்தான் கேட்கணும். மன அனுமானங்கிறது கிடையவே கிடையாது. இதான் நம்பிக்கையோட நம்ம கேட்கணும். பக்தனை யார் தேடுகிறாளோ அதிர்ஷ்டவசமாக அந்த பக்தனது உறவை நம்மளுக்கு கிடைக்கும் போது இந்த பகவத்கீதை உண்மையாக நம்மளுக்கு புரிந்து கொள்ளவும் முடியும். அதே மாதிரி நம்ம பக்தத்தின் சங்கத்தில் எப்போ முன்னேற்றுகிறோமோ அவன் பக்தி தொண்டு என்னைக்குமே நிலை பெறுகிறது. இந்த தொண்டு கிருஷ்ணரோட நாமம் ரூபம் குணம் லீலை இந்த எல்லா விஷயங்களையும் பற்றி எல்லா சந்தேகங்களும் நம்மளுக்கு போயிடுறது. இந்த சந்தேகம் நம்மளுக்கு பக்குவமாக எல்லாம் கிளியர் ஆயிடுதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம தன்னோட இதுல நம்மளோட எல்லா வெளியில வந்துடுறான். அப்புறம் அவன் பகவத்கீதை படிப்பது ஒரு இன்பமாக ஆயிடுறது. இல்லாட்டா இப்ப நம்ம வச்சுட்டு இருந்தோம் பகவத்கீதை இதுக்கு முன்னாடி நம்ம புஸ்தகம் இல்ல. ஆனா அது நம்மளுக்கு ஒண்ணுமே புரியல. இப்ப நம்மளுக்கு சொல்ல ஒரு சாப்டர் சொல்லும் போது இதுல உள்ள இருக்கிற அர்த்தம் நோக்கம் எல்லாம் நம்மளுக்கு புரியுது. அப்ப நம்மளுக்கு சுலபமாக படிக்கிறதுக்கு சௌரியமா இருக்கு. பக்தி மார்க்கத்துக்கு போறதுக்கும் கன்வீனியன்டா இருக்கு. அதனாலதான் நம்ம ஆன்மீக இருக்கிற கிருஷ்ணர் இருப்பிடமான நம்ம கோலோக பிருந்தாவனத்திற்கு பகவானுக்கிட்ட நம்ம போனோம். அதேதான் பகவானோட நித்தியமாக இருக்க ஒரே வழி மகிழ்ச்சியாகவும் இருக்க முடியும். அதுதான் இதுல சொல்லிருக்கு. அதேதான் இதுதான் சொல்லியிருக்கு பக்தி ஒன்றே போதுமானது. இந்த அத்தியாயத்தை புரிந்து கொண்ட பக்தி செய்வதன் மூலம் வேதங்களை படிப்பதாலும் தமம் செய்வதாலும் கிடைக்கும் எல்லா பலன்களையும் ஒருவே தானாக அடைக்கிறான். அதான் எல்லாம் கிடைக்கிறது. இதை பக்தி தொண்டு மூலம் தான் வேதங்களை படிக்கிறதுனாலதான் தமம் செய்ததுனால்தான் எல்லாமே பலன்களை ஒருத்தன் தானாவே அடைகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாரி மாதாஜி. இல்ல இருக்கட்டும் மாதாஜி, எல்லாம் சாரிலாம் சொல்லக்கூடாது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த பிறவி உங்கள் பவர் கட் கடைசி ஆயிருச்சு மாதாஜி. அதான் இல்ல அது என்ன மாதாஜி இது? இருக்கட்டும் மாதாஜி. இந்த பிறவி உங்கள் கடைசி பிறவியாக இருக்கட்டும். இதுக்கப்புறம் நம்மள திருப்பி பிறவி எடுக்கவே கூடாது. நம்ம இதெல்லாம் நம்ம கேட்டுண்டு அந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி ஸ்டெப்ஸ் இந்த பிரின்சிபல்ஸ் மைண்ட்ல வச்சுண்டு எது நம்மளுக்கு எய்ம் இன் லைஃப், எது நம்மளோட டார்கெட் என்ன, நம்மளோட கோல் என்ன லைஃப், இது மட்டும்தான் நீங்க வந்து கிருஷ்ணரை என்னைக்குமே நெவர் ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா, நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா. இந்த மனசுல என்னைக்குமே ஒரு கம்ப்யூட்டர்ல மைண்ட்ல இருக்கிற மாதிரி மைண்ட்ல ஃபிக்ஸ்டா வச்சுடுங்க. நீங்க வந்து கிருஷ்ணரோட நீட்டு அவர் நம்மளுக்கு கையை நீட்டுறார், அந்த வந்து கெட்டியா பிடிச்சுக்கோங்க, அதை விடவே விடாதீங்க. இந்த பிறவி தான் நம்மளுக்கு லாஸ்ட் பிறவி. இனிமே நம்ம அந்த பிறவி இறப்பு இந்த பிறவி சுழலில் இந்த சைக்கிள்ல இந்த ஷாக்கடை எல்லாம் திருப்பியும் வரவே கூடாது. நம்ம போறது இப்போ வெறும் இதுதான் கடைசி பிறவி. இதுக்கப்புறம் நம்மளுக்கு பிறவியே இருக்கக்கூடாது. அதான் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே. பாருங்க கிருஷ்ணர் கையை நீட்டுறார், பக்தனும் கை கொடுக்கிறார். அதை பாருங்க ஒன்னா எடுத்து இனிமே அவளுக்கு பிரிவு அந்த அவளுக்கு இதே கிடையாது. அதே மாதிரி நம்மளும் ஃபாலோ பண்ணி அந்த பாதையிலேயே நம்மளும் போய் நம்மளுக்கும் பிறவி வேண்டவே வேண்டாம். ஹரே கிருஷ்ணர் மட்டும்தான் நம்மளுக்கு அல்டிமேட் லைஃப் வந்து கோல் இன் லைஃப். யாரு? கிருஷ்ணர் தான். நம்ம கோயிங் பேக் டு காட் ஹெட், அதை பற்றி தான் எப்போதும் நம்ம யோசிச்சு நம்மளோட லைஃப் அது மாதிரி தான் நம்ம இன்னைக்குமே கண்டினியூ பண்ணோம். அதுலேருந்து நம்ம வந்து இந்த திண்ணமான ஒரு உறுதியான இந்த இந்த மனசுல வச்சுட்டு இருக்கிற அந்த இதுல கொஞ்சம் கூட இது பண்ணக்கூடாது. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே. அத்வைத ஆச்சார வந்து யாரு? விஷ்ணு சிவா. நித்யானந்த பிரபு யாரு? பலராமன். சைத்தன்ய மகாபிரபு யாரு? கிருஷ்ணோட அவதாரம். கதாரத் பண்டி வந்து சக்தி ராதாராணி இது அவரோடது இதான் இவளோட அவதாரம். இதெல்லாம் தான் பாருங்க. அது ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா शिवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे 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 रामा राम राम हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा. वाञ्छकल्पतरुसिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय, अनंत कोटि भक्त वृंद की जय, प्रभुपाद की जय, नामाचार्य हरिदास ठाकुर की जय, हरे कृष्ण महाप्रभु की जय, भगवत और भगवत ग्रंथों की जय, श्री श्री राधे गोविंद अयोध्या लल्ला की जय, राम वल्लभा की जय, नंदे हरि हरि बोल हरि हरि बोल. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லாரும் புரிஞ்சுதா? ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? இன்னைக்கு எல்லாம் தெளிவா பிடிச்சதா? ரொம்ப ஃபாஸ்டா போறேன்னா ஏதாவது இருந்தா சொல்லுங்க. நிச்சயமா இன்னும் கொஞ்சம் நான் வேணா ஸ்லோவா ஆக்கிக்கிறேன். புரியறது இல்ல நான் சொல்றது எல்லாம்? புரியுது மாதாஜி. புரியுது மாதாஜி. ஃபாலோ பண்ணுங்க பிரின்சிபல்ஸ். அந்த காலி அந்த ஸ்லோகத்தை மறக்கவே மறக்காதீங்க. கடைசியில எய்ம் இன் லைஃப் நம்மளுக்கு கோலோக விருந்தாவன் தான். வேற ஒத்துருமே நினைச்சு கூடாது. குடும்பத்தை பத்தி நினைச்சுக்காதீங்க, வேற குழந்தைகளை பத்தி நினைச்சுக்காம ஒண்ணுமே ஒத்துரையே நினைக்க கூடாது. நம்மள வெறும் கிருஷ்ணாரோட கையை எப்படி பிடிக்கணும், எப்படி நம்ம ஒன்னஸ் கொண்டு வரணும், அது மட்டும் தான் யோசிக்கணும் மாதாஜி. அந்த காலி ரொம்ப இம்பார்ட்டன்ட் தெரியுமா ஸ்லோகம். மறக்கவே மறக்காதீங்க எப்போது. லைஃப் எண்டு மட்டும், லைஃப் எண்டு நம்மளுக்கு பகவான் மட்டும்